இது பாத்தீங்கன்னா எல்ஜில இருக்கு, டாப் லோட்ல. எல்ஜி டாப் லோட் இருக்குங்க. எல்ஜில இதெல்லாம் பாத்தீங்கன்னா 23 ரூபா 24 ரூபால இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்க. 6.5 கிலோ 7 கிலோல இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்க. அதாவது டாப் லோடு போயிட்டீங்கன்னா வெல்ஃபுல்ல இருக்கு. வெல்ஃபுல்ல விலை கம்மி அப்படின்னா வெல்ஃபுல் தாங்க. இது என்ன ரேட்னா உங்களுக்கு 30 ரூபாய்க்குள்ள வருங்க. இப்படி ஓபன் பண்ணீங்க நம்ம துணியை போட்டுக்கலாம். ஆமாங்க. இதுக்கு வந்து மிஷினுக்கு மட்டும் 3 வருஷம் வாரண்டி, மோட்டருக்கு 10 வருஷம் வாரண்டிங்க. 6th சென்ஸ் அட்வான்ஸ் மாடல். நம்ம சோப் தூள் லிக்விட்லாம் பாத்தீங்கன்னா மேல இது மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மேல போட்டுக்கலாங்க. இதுலயே போட்டுக்கலாம். அந்த ஆப்ஷன் இல்ல. அந்த ஆப்ஷன் வந்து நீங்க அதுல சின்னதா மாதிரி வந்து. ஆமாங்க. இதுல போட்டுக்கலாம்.